Hello guys, welcome to Tamil Info Vehicles. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா DEUTZ FAHR அப்படிங்கிற டிராக்டர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய இந்த டிராக்டருடைய மாடல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 4050 மாடலுங்க. இதனோட ஹெச்பி ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பிங்க. நம்ம வண்டி எடுத்துக்கக்கூடிய இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 தான் நம்ம வந்து இந்த வண்டி எடுத்திருக்காங்க. நம்ம வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அந்த அளவுக்கு வண்டி வந்து நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆகட்டும், இல்லை அதனோட டயர் கண்டிஷன் ஆகட்டும், எல்லாமே வந்து நல்லா புதுசு மாதிரி, எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. நல்ல வண்டி வந்து தெளிவாக இருக்குது. ஏன்னா வண்டி எடுத்தே ஒரு 2-3 இயர்ஸ் தான் இருக்குது. இதனோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 சொல்கிறாங்க. நம்ம ஓனர் சைடில் இருந்து 5,50,000 சொல்கிறாங்கன்னா அந்தளவுக்கு வண்டி வந்து நல்லா ஒர்த்தாகவே தான் இருக்குது. எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை. அந்தளவுக்கு வண்டி வந்து நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி தேவை அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே கைஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது 4 வீலர்ஸ் வந்து செகண்ட் ஹேண்டாக சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனல் நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. அதில் வந்து இந்த சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷனில் மேலே அபவுட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே எங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அதில் அந்த நம்பரை யூஸ் பண்ண நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.